இது வந்து நம்ம கையை வச்சு ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பக்கத்தில் கையை எடுத்து கிட்ட எடுத்து உடனே சென்சார் லைட் எரியுதா, இங்கே பாருங்க. செட்டிங்ஸ் எல்லாம் இதுலேயே வந்துடுது. ஸோ இது வந்து 508 லிட்டரு, ஆல்மோஸ்ட் 510 லிட்டர்னு வச்சிங்களேன். ஸோ நம்ம கையை வச்சு சும்மா இப்படி ஒரு ஹைஃபை மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பேப்பரில் ஒட்டிக்கிறாங்க, சென்சார் அந்த ஒர்க் ஆகாது. ஸோ இதுதான் இப்போது ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்குது.